ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் அரசமர இலைகளை எடுத்திருக்கேன். இந்த இலைகளை வச்சு தான் ஒரு சூப்பரான கிராஃப்ட் பண்ண போகிறோம். ஒரு பிளாஸ்டிக் டப்பை எடுத்துக்கலாம். அதில் இந்த இலைகளையெல்லாம் நம்ம போட்டு விட்டுடலாம். அந்த இலைகளுக்கு மேலே தண்ணி நிற்கிற மாதிரி நம்ம இதே போல் வச்சு அதுக்கப்புறமா இதை ஒரு 10 நாள் வரைக்கும் அப்படியே விட்டுக்கோங்க. 2 நாளுக்கு ஒரு டைம் மட்டும் தண்ணியை மாற்றி விட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், 10 நாள் ஆயாச்சு. அந்த இலைகளில் இருக்கிற அந்த க்ரீன் கலர் ரொம்பவே சாஃப்டாக இருக்கும். நீங்கள் பழைய டூத் ப்ரஷ்ஷை வச்சு நீங்கள் இதே போல் நீங்கள் தேய்ச்சி கொடுக்கும்போது அந்த க்ரீன் கலராக இருக்கிறது ரொம்பவே ஜென்டிலாக தான் நீங்கள் தேய்க்கணும். இல்லைன்னா இலையெல்லாம் கிழிஞ்சிரும். பாருங்கள், நம்மளோட இலை பாருங்கள் எப்படி மாறிடுச்சுன்னு. இதை நீங்கள் இதே போல் நீங்கள் பரப்பி வச்சாலே போதும். ஒரு 10 நிமிஷத்துலேயே நல்லாவே காஞ்சி வந்துடும். ஏதாவது ஒரு பழைய அட்டை எடுத்துக்கோங்க. அதுக்கு மேலே இந்த ட்ரையான இலையை வச்சு உங்களுக்கு பிடிச்ச கலரில் அந்த பக்கத்தில் தண்ணியும் வச்சு இதே போல் அந்த இலையில அடித்து விட்டுக்கோங்க. அப்புறம் அந்த டப்புலேயே இந்த இலையை ரொம்ப பதமாக இதே போல் வச்சு விட்டுக்கோங்க. கொஞ்ச நேரத்துலேயே ட்ரை ஆயிரும். இதே போல் எல்லா இலைகளிலும் கலர் அடித்து நீங்கள் காய வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ நான் ரவுண்டான ஒரு அட்டை எடுத்துக்கிறேன். அதுக்கு மேலே ரெட் கலராக இருக்கிற A4 ஷீட்டை ரவுண்டாக கட் பண்ணி அதையும் அதுக்கு மேலே ஒட்டிக்கிறேன். இப்போ நீங்கள் கலர் அடித்து அந்த இலைகளை எடுத்துக்கோங்க. இந்த ரவுண்டு அட்டையில் இந்த இலைகளை அழகாக இப்போ நம்ம ஒட்ட வைக்க போகிறோம். இலைகள் எல்லாம் ஒரே கலரில் நீங்கள் அடித்தாலும் சரி, இல்லை டிஃப்ரெண்ட் கலரில் அடித்தாலும் சரி, எப்படி இருந்தாலும் இந்த இலைகளை 6 இலைகளை எடுத்து கம்மை வச்சு இதே போல் ஒட்டி எடுத்துக்கிறேன். இலைகளெல்லாம் ரொம்ப மெல்லிசாக இருக்கிறனால நல்லாவே ஒட்டிக்கும். இதே போல் இன்னொரு 6 இலைகளை எடுத்து மறுபடியும் அந்த 2 இலைகளுக்கு நடுவில் கம்மை வச்சு ஒட்டி எடுத்துக்க போகிறேன். மறுபடியும் ஒரு 6 இலைகளை எடுத்து 2 இலைகளுக்கு நடுவில் இதே போல் ஒட்ட வச்சு எடுத்துக்க போகிறேன். இப்போ இதோட சென்டரில் ஒரு கிளிட்டரிங் பேப்பரை ரவுண்ட் ஷேப்பில் கட் பண்ணி ஒட்ட வச்சுக்கலாம். இதுக்கு பதிலாக நீங்கள் ஒரு சின்ன ரவுண்ட் ஷேப்பில் இருக்கிற கண்ணாடி கூட நீங்கள் ஒட்ட வைக்கலாம். பார்க்க ரொம்பவே அழகாக இருக்கும். இப்போ இந்த முதல்ல ஒட்டின அந்த இலைகளில் இதே போல் ஸ்டோன்ஸை ஒட்ட வச்சு எடுத்துக்கலாம். இந்த ஸ்டோன்ஸுக்கு பதிலாக நீங்கள் பாசிகளையும் நீங்கள் ஒட்ட வச்சு எடுத்துக்கலாம். அதுவும் பார்க்க நல்லாயிருக்கும். இப்போ மறுபடியும் நான் இந்த மாதிரி இருக்கிற ஸ்டோன்ஸை எடுத்து 6 ஸ்டோன்ஸ் எடுத்து அந்த 6 இதழ்களையும் ஒட்ட வச்சு எடுத்துக்க போகிறேன். இந்த சூப்பரான கிராஃப்டோட இந்த விஷயத்தையும் தெரிஞ்சுக்கோங்க. தலையில் இதயம் இருக்கிற மீன் இனம் எது தெரியுமா? இறால். இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் ரொம்பவே பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.